இடத்துல கிடைக்கும். நம்ம கிட்ட மட்டும்தான் லிவர் கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், நம்ம கிட்ட ஆல்ரெடி லிவர் பர்ச்சேஸ் பண்ணவங்க உங்களுக்கே தெரியும், லிவர் கலர் கிடைக்கும். இவனுக்கு இப்போ 2.5 வயசு ஆகுது. இவன் வந்து நம்ம இப்போ ஸ்டட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹெட்லாம் பார்க்கும் போதே தெரியும் நமக்கு குவாலிட்டிலாம் எப்படி இருக்கும்னு. பாக்கும்போதே வாங்கி வளர்க்கணும்னு ஆசையா இருக்கு. அந்த அளவுக்கு கியூட்டா இருக்காங்க. உங்களுக்கு ஹெட்லாம் வந்து டபுள் போன்ல வரும். 20 days தான் ஆகுது பப்பீஸ். யாரும் சோ இப்ப பாருங்க, பப்பீஸ் வந்து கையில தான் இருக்கு. சோ மதர் கீழே தான் இருக்கு. ஆனா ஒரு கேசியே இருக்கு பேப்பரோட. உங்களுக்கு நான் வந்து ஸோ ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோன்னா வந்து நம்மளோட ராமண்ணா வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இப்போ கரண்ட்ல பார்த்தோன்னா வந்து ஷிட்ஜூஸ், அதுக்கப்புறம் பிட்புல் பப்பீஸ்லாம் வந்து நிறைய இருக்குதுன்னு சொன்னாரு. அதனால தான் வந்திருக்கோம். ஸோ உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க ப்ரோ. ஆல்ரெடி நம்ம வீட்டில் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோஸ்லாம். பிட்புல் பப்பீஸு, ஷிட்ஜூ பப்பீஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையும் வந்து ட்ரை அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்மக்கிட்ட மட்டும்தான் லிவர் கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், நம்மக்கிட்ட ஆல்ரெடி லிவர் பர்ச்சேஸ் பண்ணவங்க உங்களுக்கே தெரியும், லிவர் கலர் கிடைக்கும். இப்போ நம்ம கிட்ட வந்து ரொம்ப நாள் கழிச்சு லிவர் கலர் வந்திருக்கு. அதுவும் நம்ம இந்த வாட்டி வந்து பெஸ்ட் ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ்ல வேலை பண்ணி தரோம். நம்ம இந்த வாட்டி லிவர் கலர் பப்பியை பார்த்துக்கோங்க. இது மேல் பப்பி. இன்னும் வந்து ஒரு மேல் ஒரு ஃபீமேல் தான் இருக்கு. கரெக்டா 3 பப்பி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுப்போம். குவாலிட்டியா இருக்குங்க. சோ இந்த கலர் பார்த்தா வந்து கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு. லிவர் கலர்ன்றாங்க ப்ரோ. லிவர் கலர் தான். இது கூட இன்னும் ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு. அது இன்னும் டார்க் கலர் லிவர்ல வரும் உங்களுக்கு. கரண்ட் லொகேஷன் எங்க ப்ரோ? கரண்ட் லொகேஷன் வந்து ஈகா டேட்டர். எல்லாரும் உங்க லொகேஷன் போட்டோன்னே ஒரு ஈகா டேட்டர். அதுக்கு பேக் சைடே நம்மளுக்கு வீடு. டைரக்டா வந்து கூட பார்த்து எடுத்துக்கோங்க. லாங்ல இருந்து வரவங்களுக்கு நம்ம பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுக்கலாம். நம்ம என்ன பிரைஸ் நான் உங்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. நீங்க பப்பி வந்து 14 நமக்கு கொடுக்குறோம். நம்ம 14 கொடுக்குறது உண்மையிலேயே வந்து ஒரு சம்மர் ரேட்டுக்கு தானே கொடுக்குறாங்க. ஸோ வெளியெல்லாம் பார்த்தா வந்து சம்மர் ரேட்ல இருக்கு. அதுவும் லிவர் கலர்லாம் பார்த்தா வந்து ரொம்ப ரேர் கலர் தானே. ஆமா, இந்த கிடைக்காது. சில கஸ்டமர் தான் ஆசைப்பட்டு வாங்குவாங்க. ஸோ நம்ம இந்த வாட்டி பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி தரோம். சீக்கிரமா உங்களுக்கு நம்ம பெஸ்ட் பிரைஸ்ல பக்காவா பெஸ்ட் குவாலிட்டி பப்பி கொடுக்குறோம். நீங்க நல்லபடியா வளர்த்து நம்ம பேர் சொல்ற மாதிரி நீங்க திருப்பி நம்மளுக்கு பப்பீஸ் லிட்டர்மெண்ட் ஆனா நம்ம கிட்டே கொடுத்துருங்க. நம்மளே நம்ம அது மொத்தமா எடுத்துப்போம். ஓகே ப்ரோ, அடுத்த பிரீட் பார்க்கலாமா? அடுத்து நம்ம பிட்புல் பப்பீஸ் பார்க்கலாம். நம்ம ஓன் லிட்டர்மெண்ட் பப்பீஸ் இருக்கு இந்த வாட்டி. அது எல்லாம் வந்து ப்ளூ லிட்டர்மெண்ட் பப்பீஸ். அது எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 6 பப்பீஸ் இருக்கு. நீங்க ஒரு 10 டே நீங்க இப்பயே வந்து பார்த்து அட்வான்ஸ் புக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10 days கழிச்சு வந்து பப்பி எடுத்துக்கலாம். அது போய் பார்க்கலாம். வாங்க. இவன் பேர் வந்து டைசன் ப்ரோ. இவனுக்கு இப்போ 2.5 வயசு ஆகுது. இவன் வந்து நம்ம இப்போ ஸ்டட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹெட்லாம் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். உங்களுக்கு இங்கிலீஷ் புல்டா கலர்ல வரும் உங்களுக்கு. இது புள்ளி ப்ரோ. இது அமெரிக்கன் புள்ளி. இது புள்ளிலேயே கிளாசிக் சைஸ். பாக்கெட்டோட ஒரு 2 இன்ச்சு மேல வரும் ஹைட்டு. பாக்கெட் வந்து ஒரு 33 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். அதோட ஒரு 2 இன்ச் உங்களுக்கு மேல வரும். நல்லா கார்டிங்க்கு உங்களுக்கு சூப்பரா இருப்பான். நம்ம ஃப்ரெண்ட்லி தான் ப்ரோ. ஆனா கார்டிங் நம்ம டாக்கான கார்டிங் இருக்கணும்ல. கார்டிங் இல்லைன்னா ஆடு தான் அது. காடி நம்ம சிம் பண்ணா போதும் குச்சிருவோம். அது காடிக்கு பக்காவா இருக்கும். சட்டிக்கு யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ ராம் அண்ணா கிட்ட பார்த்தனா வந்து பிட்புல் பப்பீஸ் இருக்குங்க. நிறைய பேர் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா வந்து பிட்புல் பப்பீஸ்னா வந்து கடிக்கும், ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அக்ரெசிவா இருக்கும் அந்த பிரீடு அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ உண்மையா இவர்கிட்ட சொல்லணும்னா வந்து அமெரிக்கன் புள்ளி தாங்க நம்மள ஒரு வழி பண்ணிருச்சு. ஸோ ஆனால் இவர்கிட்ட இருக்கிற இதோட மதர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து செம்ம ஃப்ரெண்ட்லி. ஸோ இவங்கள பார்த்தனா வந்து எவ்வளோ சூப்பராக இருக்காங்க பாரு. ஸோ இவங்க எத்தனை நாள் ஆகுதுன்னா நம்பவே மாட்டீங்க. ஜஸ்ட் 20 daysலயே பார்த்தோன்னா செம்ம சைஸாக இருக்காங்க. ஸோ இப்போவே வந்து ஜாலியாக விளையாடுறாங்க நம்ம கூடலாம். ஸோ புக்கிங் வந்து இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ புக்கிங் ஓப்பன் ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா வந்து இந்த மாதிரி பப்பீஸ்லாம் வந்து ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இவங்களை பற்றிலாம் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ வாங்க. ஸோ சொல்லுங்க ப்ரோ, டோட்டலாக வந்து 6 பப்பீஸ் இருக்கு. இவங்களை பற்றி சொல்லுங்க. 6 பப்பீஸ் வந்து உங்களுக்கு சைஸ்லாம் பார்க்கும் போதே தெரியும் நமக்கு குவாலிட்டிலாம் எப்படி இருக்கும்னு. பாக்கும்போதே வாங்கி வளர்க்கணும்னு ஆசையா இருக்கு. அந்த அளவுக்கு கியூட்டா இருக்காங்க. உங்களுக்கு ஹெட்லாம் வந்து டபுள் போன்ல வரும். 20 days தான் ஆகுது பப்பீஸ். யாரும் 20 days சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. இப்பயே வந்து செல்ஃபீட் எடுக்க நம்ம இது பண்ணிட்டோம். செல்ஃபீட் எடுக்க சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ பப்பீஸ்க்கு வந்து புக்கிங் ஓபன் ஆயிடுச்சு. ஓகே ப்ரோ. இப்போ 2 ஃபீமேல் 4 மேல் இருக்கு. 2 ஃபீமேல் 4 மேல் இருக்கு.
நம்ம பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துடலாம். என்ன பிரைஸ்? கேரக்டர் பத்தி சொல்லுங்க. கேரக்டர் பத்தினா எல்லாரும் அவங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க பிட்புல்னா நம்ம அதர் கண்ட்ரீஸ் மாதிரி. ஏன்னா அவங்க டிஃப்ரெண்டா போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க டாக்ஸ் பத்தி, இந்த பிரீட்ஸை பத்தி. நம்ம எல்லாருமே வந்து வீட்டுல வளர்க்குறவங்களே கடிக்கும் அப்படின்னு இல்லை. எல்லாம் இதுவும் எல்லா டாக் மாதிரி தான் இருந்து வீட்டுல வளர்க்குறவங்களே எந்த டாக்ஸுமே அவ்வளவு சீக்கிரம் அட்டாக் பண்ணாது. அது அட்டாக் பண்ணுதுன்னா அது கேரக்டர் எதனா சேஞ்சஸ் இருக்கும், அவங்க வளர்க்குறது தப்பா இருக்கும். அந்த மாதிரில நம்ம வந்து நம்ம கொடுக்குற பப்பீஸ் எல்லாத்தையும் வந்து நம்மளே கைட் பண்ணி எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து நம்மளே வேக்சின் கூட நம்ம எப்படி கைட் பண்ணி தான் நம்ம எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்குறவங்களுக்கு கூட நம்ம வந்து பிட்புல் எப்படி கைட் பண்ணி எப்படி வளர்க்கணும் எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுத்து தான் நம்ம கொடுக்குறோமே. நம்ம சொல்லி கொடுத்து தான் எல்லாத்தையும் கொடுக்குறோமே. ஸோ நம்ம பெஸ்ட் ப்ரைஸ்ல இந்த வாட்டியும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த லிட்டர்மெண்ட்லயும் நம்ம பிரைஸ் என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு 18,000 வரும். நம்ம இந்த வாட்டி வெளியில போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா 30K வரும். இந்த சைஸ் எக்ஸல் சைஸ் இது உங்களுக்கு. பப்பீஸ் நீங்க நல்லா பாத்துக்கோங்க. ஹெட் எல்லாம் பாருங்க, டெய்ல் பாருங்க. 20 days தான் ஆகுது பப்பீஸுக்கு. பப்பீஸ் நல்லா பிளேஃபுல்லா செம்ம ஹெல்த்தியா. இன்னும் நம்ம மதர் ஃபீடை வந்து உங்களுக்கு கையில வந்து 35 daysல தான் நம்ம கையில கொடுப்போம். இப்போ புக்கிங் ஓப்பனு. வேணுன்றவங்க அட்வான்ஸ் போட்டு டைரக்டா வந்து பார்த்து எந்த பப்பின்னு சூஸ் பண்ணி அட்வான்ஸ் போட்டு போங்க. 35th day நீங்க எடுக்கும் போது பப்பி டிபி போட்டு நம்ம கையில கொடுத்துருவோம். பப்பி டிபி வேக்சின் போட்டு கையில கொடுப்போம். இது வந்து எலிஃபென்ட் ப்ளூ கலர். எல்லாருக்குமே வந்து பிடிச்ச கலர் இதுதான். பிட்புல்ல எல்லாருக்குமே பிடிச்ச கலர் இதுதான், எலிஃபென்ட் ப்ளூ கலரு. இந்த கலர் எப்படினாலும் நம்ம உங்களுக்கு 30 பெங்களூர்லாம் போனா 30-35 தான் ப்ரோ வரும். அது லோ குவாலிட்டி பப்பீஸ் தான் ப்ரோ கொடுப்பாங்க. இது நல்லா பாக்ஸ் ஃபேஸ் பப்பீஸ் ப்ரோ எல்லாமே உங்களுக்கு. இது பாருங்க. இதுலயே உங்களுக்கு வந்து ப்ளூ வரும், உங்களுக்கு ரெட்ல வரும், உங்களுக்கு ஃபுல் ஃபான்ல வரும். உங்களுக்கு நிறைய கலர்ஸ் நிறைய இருக்கு. ஆனா எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து இந்த ப்ளூ கலர் தான் உங்களுக்கு. சோ பேரண்ட் இப்பதாங்க பார்த்தோம். இது மதர் இங்க தான் இருக்காங்க. ஃபீமேல் நம்மட்ட இருக்கு. ஃபீமேல் செம்ம ஃப்ரெண்ட்லி, செம்ம ஒபீனியன். நான் சொல்ற பேச்ச ஃபீமேல் கேட்கும். சோ நான் வந்து பார்த்தோன்னு மிரண்டுட்டேன். ஆனா வந்து அவர் அவுத்து விட்டோன்னா வந்து செம்ம ஜாலியா மேலே ஏறி ஜாலியா விளையாடுறாங்க. சோ இவங்களும் அதே மாதிரி தான் விளையாடுறாங்க. அடுத்து வந்து இந்த 6 கியூட் பப்பீஸோட மதர் வந்துருச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ சாதாரண எங்கன்னா ஸ்ட்ரீட்ல கூட டாக் பப்பீஸ் இருந்துதா நம்ம அதை தாண்டி போகும்போதே எப்படி வரும். அதுலயும் பிட்புல்லாம் வந்து நீங்களாம் எப்படி கிரியேட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ஃபெரோஷியஸா இருக்கும் கிரியேட் பண்ணீங்கல்ல. ஸோ பப்பீஸ் கீழே தான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்படியே தான் பக்கத்துல இருக்காங்க. ஆனால் ஒரு சத்தம் கூட போடலங்க. அவ்வளோ சைலண்டா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குங்க. ஸோ இவங்களை பத்தி சொல்லுங்க ப்ரோ. இவ பேர் வந்து ஃப்ரீ சிவ. இவளுக்கு வந்து ஏஜ் வந்து 4.5 years ஆகுது. இவளோட செகண்ட் லிட்டர்மெண்ட் இது. ஃபர்ஸ்ட் லிட்டர்மெண்ட் பப்பீஸ் எல்லாமே வந்து நம்ம எல்லா ஸ்டேட்லயும் ஒன்னொன்னு, கேரளா, பெங்களூர், கன்னியாகுமரி எல்லா இடத்துலயும் ஒரு பப்பீஸ் கொடுத்துட்டோம். ஏன்னா இந்த கலருக்கு எல்லாம் வந்து மோஸ்டா லைக் பண்ணி எடுப்பாங்க இவ்வளோ லிட்டர்மெண்ட். இப்பயும் நம்ம ஒரு பப்பி புக் ஆயிடுச்சு. இப்போ இவரால் தான் நம்ம ஃப்ரெண்டு தான் இப்போதான் வீடியோ கால் பண்ணி புக் பண்ணாரு. இப்போ மிச்சம் ஒரு 5 பப்பீஸ் இருக்கு. மிச்சம் 5 பப்பீஸ் இருக்கு. டைரக்டா வாங்க, டைரக்டா பார்த்து கூட வந்து அட்வான்ஸ் போட்டு போங்க. இல்லைன்னா வீடியோ கால் பண்ணுங்க, இல்லைன்னா போட்டோஸ் பார்த்து நீங்க அட்வான்ஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு 35th day வந்து நம்ம பக்காவா பப்பி டிபி போட்டு டிவார்மிங். எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க. இப்ப பாருங்க, இவருக்கே தெரியும். அவரே இப்ப பயப்படாம தொடுறாரு. சின்ன பையன் தான், அவரே பயப்படாம தொடுறாரு. அதனால யாருமே பயப்படாதீங்க. பிட்புல்னா அப்படி இருக்குன்னு வீடியோஸ் எல்லாம் பார்த்து இது பண்ணாதீங்க. நீங்களே கரெக்டான கைட்லைன்ஸ்ல வளங்க. உங்களுக்கு பக்காவா இருக்கும் பிட்புல் பத்தி. நம்மளே எல்லாமே கைட் பண்ணி என்னென்ன போடணும், என்ன வேக்சினேஷன் போடணும், என்ன ஃபுட்டு கொடுத்தா உங்களுக்கு க்ரோத் கிடைக்கும், எல்லாமே இது நம்மளே சொல்லி கொடுத்துதான் எல்லாம். இதுவரை நான் போன லிட்டர்மெண்ட் இருக்க பப்பீஸோட லிங்க்லயே இன்னும் நான் டச்ல தான் இருக்கேன் நானு. ரெண்டுமே மதரும் காட்டலாம். இப்ப ஃபாதர் பாக்கணும் விரும்புவாங்க. இங்க இருந்து மாதாவரத்துல தான் இருக்கு ஃபாதர். அங்க நம்ம லொகேஷன் அனுப்பிச்சுனா நீங்க டைரக்டா கூட வந்து பாத்துருங்க. ஹைட் இப்போ நம்ம வந்து லிட்டர்மெண்ட் ஆனதுனால இவ சைஸ் பாதியா உடஞ்சிச்சுட்டா. சிலர் கிராப் பண்ணணும் இது பண்ணுவாங்க. கிராப்பிங் இருக்கு. இப்படி பண்ணா கிராப்பிங். சிலர் கிராப் பண்ணணும். நம்ம அவ்வளோ கிராப் பண்ணி அதை துன்புறுத்த கூடாதுன்னு சொல்லி நம்ம கிராப் பண்ண மாட்டோம். சிலர் கிராப் பண்ணி ஷோவா வச்சுக்கணும்னு விரும்புவாங்க. வாக்கிங்லாம் பண்ணணும்னா ஷோவா. அவங்களுக்கு நம்ம கிராப் பண்ணணும்னா கிராப்பிங்க்கு சிலர் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா கிராப்பிங்ல கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா ரொம்ப அசிங்கமாயிடும் டாக். ஸோ நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். அவங்க கிட்ட வந்து நீங்களே வந்து லிங்க் பண்ணி விட்டுருவோம். நீங்க கிராப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சொல்றீங்க ப்ரோ, பாக்கெட் சைஸ் அந்த மாதிரி இதுல நிறைய சைஸ் இருக்கு. இது வந்து ஸ்டாண்டர்ட்ல வரும். இது பாக்கெட் இருக்கு, கிளாசிக் இருக்கு, ஸ்டாண்டர்ட் இருக்கு, எக்ஸல் இருக்கு. நம்ம நிறைய சைஸ் இருக்கு. இப்போ நம்ம கிட்ட இருக்கு வந்து ஸ்டாண்டர்ட் பப்பீஸ். ஆனா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸ்ல இருக்கும். ஒரு பப்பீஸும் உங்களுக்கு லட்டு மாதிரி இருக்கும்.
சோ நம்ம 20 days தான் ஆகுது. இனி 35 daysல நீங்க டேரக்டா பாருங்க சைஸ் எப்படி இருக்கும். ஸோ இவங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல, ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தோன்னா வந்து இவங்களை வாங்கறதுக்காக உங்களுக்காக புக்கிங்ஸ்லாம் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஸோ கரெக்டாக இப்போ பார்த்தோன்னா 20 days தாங்க, ஷார்ப்பாக 20 days ஆகுது. 20 daysல இந்த மாதிரி ஒரு சைஸ்ல இருக்கு. ஸோ மேல் தனி ரேட்டு, ஃபீமேல் தனி ரேட்லாம் கிடையாதுங்க. ரெண்டு பேருமே ஒரே ரேட்ல தான் கொடுக்குறாங்க. ஜஸ்ட் 18,000ங்க. நீங்களாம் வந்து வெளியே பெங்களூர் சைடு இல்லைன்னா வெளியே சென்னையிலே கூட வாங்கினீங்கன்னா கூட மினிமம் இந்த கலர்லாம் பார்த்தோன்னா வந்து 20ல இருந்து அப் டு 40-50,000 வரைக்கும் கூட விற்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரானவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து டிவார்மிங்லாம் கூட ஆமா பியூர் குவாலிட்டி, காசு கிடையாது, எதுவுமே கிடையாது, பியூர் பிரீட். ஸோ மதர் வந்து கூட இருக்கு, ஃபாதரும் மதருமே ரெண்டுத்தையுமே காட்டி தான் கொடுப்பாரு. ஸோ அதே மாதிரி இப்போ 20 days தானே ஆகுது. ஸோ நீங்க இப்போ வந்து அட்வான்ஸ் போட்டுட்டு புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து 35 daysக்கு அப்புறமா தாங்க இவர் கொடுப்பாரு. ஸோ அப்பதான் வந்து உங்களுக்குமே ஒரு ஹெல்த்தியான பப்பி கிடைக்கும். ஸோ அதே மாதிரி எங்க ப்ரோவரு, ஸோ இவர் இருக்காருல்ல, இப்பதான் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க ஃபோன் பண்ணி பிட்புல் பப்பீஸ் இருக்கான்னு. ஸோ இப்பதான் வந்து வீடியோ கால்ல காட்டி இவர் ஒருத்தர் மட்டும் புக் பண்ணிட்டோம். ஸோ மற்ற 5 பப்பீஸுமே இப்போதைக்கு இருக்குங்க. ஸோ அவங்க 5 பேருமே ஓப்பனிங்ல தான் இருக்காங்க. பிரைஸ் பார்த்தோன்னா மேலா இருந்தாலும் ஃபீமேலா இருந்தாலும் ஜஸ்ட் வந்து 18,000 தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பப்பீஸ் வேணும்னா வந்து கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அடுத்து அதோட மதரை பார்க்க போலாம். ஸோ இப்போ பாருங்க பப்பீஸ் வந்து கையில தான் இருக்கு. ஸோ மதர் கீழே தான் இருக்கு, ஆனா ஒண்ணுமே பண்ண பாருங்க, அதுக்கு என்ன அது பாட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. ஸோ 20 daysலேயே செம்ம ஹெவியான பப்பீஸு. ஸோ மதருமே வந்து செம்மையா இருக்குங்க இப்போ கூட. ஸோ அவர் சொல்றாரு இப்போ பப்பீஸ் போட்டதுனால கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அது வெயிட்லாம் சொல்லிட்டு, இப்போவுமே அது செம்மையாவே இருக்குங்க. ஸோ அப்படியே பாருங்க பப்பீஸ் வந்து மதருக்கு ஃப்ரெண்ட்லியே தான் இருக்கு, ஆனா சைலண்டா இருக்கு பாருங்களேன். எவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம், ஆனா வந்து அது சைலண்டா அது பாட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ எவ்வளவு பேர் சின்ன பசங்களா எவ்வளவு வந்திருக்காங்க பாருங்க, ஆனாலும் சைலண்டா தான் இருக்கு, ஒண்ணுமே பண்ணல. இத்தனைக்கும் வந்து பப்பீஸ் கூட இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான டாக் தான். பப்பீஸுமே அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்கும் அதுதான். ஸோ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பிரைஸ் பார்த்தீங்கன்னா 18 தான் சொல்றாரு. ஸோ கம்மி பிரைஸ் தான். ஸோ இப்போ வந்து ராமண்ணா கிட்ட வந்து ஒரே ஒரு கோல்டு லிட்டர் ஒரு பப்பி மட்டும் இருக்கு. ஸோ இவங்களை பத்தி சொல்லுங்க. இப்போ நம்மகிட்ட ரெட்டி ஒரு பேர் இருக்கு. ஆக்சுவலி ஒரு பேர் இருக்கு, ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு. இது ஃபீமேலு, ஒரு மேல் பப்பி இருக்கு, வித் கேசியே இருக்கு. பேப்பரோட உங்களுக்கு நான் வந்து வித் கேசியே யாருமே தர முடியாத பிரைஸ்ல நான் தரேன் உங்களுக்கு இந்த வாட்டி. வித் பேப்பர் உங்களுக்கு பிரைஸ் வந்து பார்த்தா 14K நான் உங்களுக்கு தரேன். வித் பேப்பர் வேக்சினேஷனோட போட்டு தரேன். சோ ஜஸ்ட் அது 14K தான் சொல்றாங்க. சோ கோல்டன் லிட்டர் வந்து நார்மலா கேசி எல்லாரும் 16K போகும். சோ கேசியோட 14K. அது டார்க் கலர் மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே ஒரு ரேட்டு தான். உங்களுக்கு நான் பெஸ்ட் பிரைஸ்ல வேக்சினோட போட்டு தரேன். அதுவும் இந்த ஆஃபர் ஒரு நம்ம இன்னைக்கு 2 நாள் அவ்வளவுதான் இருக்கும் நம்ம கிட்ட பப்பீஸ், எல்லா பப்பீஸுமே. ஸோ சீக்கிரமா வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிருக்கோங்க உங்க பப்பீஸை. பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம கொடுக்குறோம், நம்ம எல்லாரோட பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ப்ரைஸ்லாம் வந்து செம்மையா இவர் வச்சிருக்காருங்க. ஸோ அமெரிக்கன் புள்ளிலாம் பார்த்தோன்னா வந்து செம்மையா வச்சிருக்காரு. இவர் நிறைய பப்பீஸ் வச்சிருக்காரு. ஸோ ஷிட்ஜு எவ்வளோ ப்ரோ சொன்னீங்க? ஸோ ஷிட்ஜு பார்த்தோன்னா வந்து 13-14ல கொடுக்குறாரு. ஸோ நம்பவே முடியாத ஒரு ப்ரைஸ்ல வந்து பிட்புல் பப்பீஸ் இப்போதான் நான் எவ்வளோ பேர் பார்த்தோம். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தோன்னா வந்து ஜஸ்ட் வந்து மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி 18,000 மட்டும்தான். ஸோ அடுத்து வந்து கோல்டன் லிட்டர் வந்து ஒரு பேர் இருக்கு. ஸோ இதுலயும் பார்த்தோன்னா மேல் ஃபீமேல் ரெண்டுமே எது எடுத்தாலும் வந்து 14,000 தாங்க சொல்றாரு. சோ செம்மையா இருக்கு. சோ வித் வந்து கேசியோட டிரான்ஸ்போர்ட்டும் எல்லா ஊருக்கும் பண்ணிட்டு இருக்கோம் டிரான்ஸ்போர்ட்டும். ஸோ டிரான்ஸ்போர்ட் பண்றவங்க நம்ம வெளியூர்ல இருக்கவங்க வீடியோ கால் பண்ணி நம்ம பப்பீஸை காட்டுறோம், உங்களுக்கு பக்காவா பப்பீஸ் காட்டுறோம். ஸோ பப்பீஸை காட்டினோடனே நீங்க அட்வான்ஸ் போட்டு விடுங்க, நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்டுருவோம். நம்ம நீங்க ஃபுல் கேஷ் போட்டோன்னே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி நம்ம ட்ரஸ்டடா தான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ப்ரூஃப் என்ன வேணும்னாலும் நம்ம எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்க லொக்கேஷனு நம்ம ஆதார் கார்டு எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். நீங்க டைரக்டா வரவங்களும் வந்து வாங்கலாம். நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி விடனாலும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டும் பண்றோம், ஆல் ஓவர் இந்தியாவும் பண்றோம் நம்ம. ஸோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு நீங்க கவலைப்படாதீங்க. வெளியூர் ஆளுங்க கூட நம்ம பெஸ்ட் பிரைஸ்ல நீங்க பப்பி எடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க, டைரக்டா வந்து எடுத்துக்கோங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. நம்ம நம்பர் சேவ்ல தான் வச்சிருப்பீங்க நிறைய கஸ்டமர்ஸ். ஆல்ரெடி உங்க சேனல்ல இருந்து நிறைய கஸ்டமர்ஸே வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நம்பர் வந்து 6380219969. எப்போனாலும் நம்ம கால் எடுத்து எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்றோம். ஸோ இந்த வாட்டி நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணுறோம். ஸோ சீக்கிரமாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு தீபாவளி ஆஃபர் மாதிரி தான் உங்களுக்கு.
பிட்புல் ஃப்ரெண்ட்லி. ஸோ பிட்புல் வந்து செம்ம ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. நானும் வந்து என்னவோ நினைச்சேன் அந்த ஃபீமேல் டக்குன்னு உள்ள வரும்போது, பட் வந்து செம்மையா அதுக்கு என்னென்ன இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அது பாட்டுக்கிட்டே அது வேலையை செய்யுது. ஸோ எல்லாமே நம்ம வளர்க்கறதுல தாங்க இருக்கு. ஸோ உண்மையை சொல்லனா வந்து இந்த பப்பீஸ்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க. ஸோ லோ ப்ரைஸ்ல வந்து சூப்பரான பப்பீஸ்லாம் தராரு. நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தேங்க்யூ, பாய்.